Good morning, students. Yesterday we discussed about the topics working with Linux. Yesterday we finished the fifth chapter. The above five chapters is the unit one. This is the fundamentals of computers and working with a typical operating system, Windows and Linux. The last five chapters is unit one. Today we see about the new lesson and unit two. This is chapter six is specification and abstraction. This is the unit 2 algorithmic problem solving. This unit there are three chapters we can see. The sixth chapter is specification and abstraction. So in the chapters, after learning the concepts in this chapter, the students will be able to understand the concepts of algorithmic problem solving and to apply the knowledge of algorithmic technique in problem solving. A number of processes performed in our daily life follow the step-by-step execution of a sequence of instructions. For example, students getting ready to school in the morning and cooking a dish, or for example, some of the problems we can face, and processes are generated by executing algorithms. So in this chapter, we will see how algorithms are specified and how elements of a process are abstracted in algorithms. Let's see. This is the objectives. The first one is algorithms and algorithmic problems. Third one is building block of algorithms. First one is algorithms. An algorithm is a sequence of instructions to accomplish a task or solve a problem. An instruction describes an action. When the instruction are executed, a process evolves which accomplishes the intended task or solve the given problem. We can compare an algorithm to receive and the resulting process to cooking. For example, nowadays we can working with the computers, the users we can solve the some problems through the programming languages. Users first we can find the problem and then make the step-by-step process to solving the particular problems. So nowadays these algorithms and problems is specified the given input data and decide the output data and the relations between the input and the output data. An algorithm starts execution with the input data, executes the statements and finishes execution with the output data. See the screen. He is G. Polya, was a Hungarian mathematician. He made fundamental contribution to combinations, number theory, numerical analysis, and then mathematical functions. We can develop the some mathematical functions. He is how to solve it. He suggests the following steps when solving a mathematical problem. So first one is understand the problem. The second one is devise a plan. Third one is carry out the plan. And finally, fourth one is review your work. So an algorithm is a step-by-step sequences of statements intended to solve a problem. So when executed with the input data, it generates a computational process and ends with the output data. So user can get the input and then some make some process and then output will displayed. So that is when the specified relations between the input data and the output data. For example, we can add two numbers. See the screen. This is the process of for adding two numbers. So first number is 2586, 2586 and 9237. This is the one of the example. There are the two numbers we can add. The first step is first write the numbers carry. First one is the top one is carry. So second number. So in the right to left we can write first 2586. The 2586, right, first one is 6852. The second number is 7329. The first step is 6 plus 7 is equal to 13. So then in the first single digit, we can write the 3 and carry is 1. So now add the numbers 8 plus 1 plus 3. So total 12. So in the odd number is 2. Again, remainder is 1. So again 152, we can add, so 8, the only number 8, so 8 is right. So the next one is 9 plus 2, 11, the number is 1, remaining 1, the remaining 1 is display the number. So sum of the number is 11823. This is the step by step solving the problem. For example,
The next topic is algorithmic problems. There are some principles and techniques for constructing algorithm. We usually say that a problem is algorithmic in nature when its solutions involves the construction of an algorithm. Some type of problems can be immediately recognized as algorithmic. For example, there are two examples are given to the book. So consider the well-known goat, grass and wolf problem. The another one example is consider the chromulence of chromulent problem. Let's see. The first problem is consider the well-known goat, grass and wolf problem. So வந்து நம்ம ப்ராப்ளம் சால்விங் டெக்னிக்ஸ் அதாவது அல்கரிதமில் நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி ப்ராப்ளம் சால்வ் பண்ணி ஒரு ப்ராப்ளத்தை வந்து ரெக்டிஃபை பண்ணுறோம் அப்படின்றதுக்காக வந்து ஒரு சின்ன பசில் ப்ராப்ளம் நம்ம கொடுத்துருக்குறாங்க. சி த ஸ்க்ரீன். ஒரு ஃபார்மர் இருக்கார், ஒரு ஓனாய் வோல்ஃப்னு சொல்லுவோம், கோட் ஆடு, ஒரு புல்லுக்கட்டு, கிராஸ் இருக்குது. ஸோ சென்டரில் வந்து ஒரு ரிவர் போகுது. ஸோ நம்ம ரிவரோட இந்த கரையிலேருந்து அந்த கரைக்கு நம்ம மூவ் ஆகணும் யூஸிங் த போட். போட் யூஸ் பண்ணி நம்ம போய்க்கலாம். பட் அதில் ஒரு ரூல்ஸ் இருக்குது. என்ன அப்படின்னா வந்து அந்த போட்டில் வந்து ஒன்லி ரெண்டு மெம்பர்ஸ் மட்டும் தான் ஸ்டார்ட் ட்ராவல் பண்ண முடியும். ஸோ ஒன்று வந்து ஃபார்மர், அனதர் ஒன் மெம்பர். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஃபார்மரும் ஓனாயும் போய்க்கலாம், ஃபார்மர் ஆடு போய்க்கலாம், ஃபார்மர் புல்லுக்கட்டு போய்க்கலாம். அப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஃபார்மர் அந்த ஆடையும் ஓனாயும் விட்டுட்டு போயிட்டாருன்னா அந்த ஓனாய் வந்து ஆடை வந்து சாப்பிட்றோம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு ப்ராப்ளம். ஸோ அகைன் பார்த்தோம் அப்படின்னா வந்து ஃபார்மர் வந்து புல்லுக்கட்டையும் ஆடையும் விட்டு போயிட்டாருன்னா ஆடு வந்து புல்லுக்கட்டை வந்து சாப்பிட்றோம். ஸோ திஸ் இஸ் த ப்ராப்ளம். ஸோ இந்த ப்ராப்ளத்தை வந்து எப்படி நம்ம ரெக்டிஃபை முடியும்? ஹவு கேன் த ஃபார்மர் ட்ரான்ஸ்போர்ட் த வோல்ஃப், த சீப் அண்ட் த கபிச் அக்ராஸ் த ரிவர் சேஃப்? ஹவு டு சேஃபாக வந்து நம்ம எல்லாத்தையும் கூப்ப முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொஷின் இருக்குது. இதை நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப் அல்காரிதம் மூலமாக நம்ம சால்வ் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து 30 seconds டைம். ஸோ நீங்கள் எப்படி வந்து இந்த நாலுமே இந்த ரிவரை க்ராஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் திங்க் பண்ணி யோசித்து திங்க் பண்ணுங்கள். ஸோ நல்லா பார்த்துக்குங்க. ஒரு ஓனையும் ஆடையும் விட்டுட்டு போயிட்டோம்னா சாப்பிட்றோம், புல்லுக்கட்டை மட்டும் ஏற்றிட்டு போயிட்டோம் அப்படின்னா ஓனையை ஆடை சாப்பிட்றோம். ஸோ வந்து ஓனையை எடுத்துகிட்டு போயிட்டோம் அப்படின்னா வந்து புல்லுக்கட்டை வந்து ஆடு சாப்பிட்றோம். ஸோ வந்து நாலு பேருமே இந்த ரிவரை வந்து கிராஸ் பண்ணணும். சி த ஸ்க்ரீன். திஸ் இஸ் த ப்ராப்ளம் சால்விங் டெக்னிக். ஸோ வந்து ஃபார்மர் இருக்கார், ஸோ அங்கே வந்து ஓனாய் இருக்குது, ஆடு இருக்குது, ஒரு புல்லுக்கட்டும் இருக்குது. ஸோ இப்போ இந்த பக்கம் வந்து ஆற்றுக்கு இந்த பக்கம் ஏன்னு வச்சுக்கிடுவோம். ஸோ ஆற்றுக்கு இந்த பக்கம் இக்கரை வந்து பின்னு வச்சுக்கலாம். ஸோ ஏலேருந்து பிக்கு நம்ம போகணும். ஃபஸ்ட்டு வந்து ஃபார்மர் வந்து ஆடை கூட்டு போய் அந்த பக்கம் விட்டுட்டார். ஸோ ஓனாய் வந்து புல்லுக்கட்டை சாப்பிடாது. ஸோ அகைன் என்ன பண்ணுறாருன்னா ஃபார்மர் திரும்ப ரெண்டு ரிட்டர்ன் ஆயிடுறாரு. ஸோ வந்து ஓனாய் வந்து புல்லுக்கட்டை சாப்பிடாது. ஸோ வந்து ஃபார்மர் திரும்ப ரிட்டர்ன் ஆயிடுறாரு. ஸோ அகைன் என்ன பண்ணுறாரு அப்படின்னா புல்லுக்கட்டை வந்து ஏற்றிட்டு போகிறாரு. ஸோ இந்த வந்து ஏலேருந்து பிக்கு ட்ராவல் ஆகி இந்த பக்கம் வந்துட்டார். ஸோ புல்லுக்கட்டை இறக்கி வச்சுட்டு அகைன் என்ன பண்ணுறாரு அப்படின்னா வந்து ஆடை வந்து மறுபடியும் போட்டில் ஏற்றிட்டு இந்த பக்கம் வந்துடுறாரு, ஏ பக்கம் வந்துடுறாரு. ஸோ ஆட்டை இறக்கி விட்றாரு. ஸோ அகைன் வந்து ஓனாயை வந்து ஏற்றிக்கிறாரு. ஸோ ஏலேருந்து பிக்கு அகைன் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொண்டு வந்துடுறாரு. ஸோ இப்போ ஓனாயை வந்து இறக்கி விட்றாரு. ஸோ இப்போ வந்து ஓனாய் வந்து புல்லுக்கட்டை சாப்பிடாது. ஸோ அகைன் இந்த பக்கம் வந்து ஃபார்மர் வந்துடுறாரு, ஏ பக்கம். ஸோ அகைன் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா இந்த ஆட்டை வந்து மறுபடியும் போட்டில் ஏற்றிக்கிறாரு. ஸோ அகைன் போட்டை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி இந்த பக்கம் கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னா ஸோ நாலு பேருமே வந்து ஏலேருந்து பிக்கு வந்து வந்துட்டாங்க. திஸ் இஸ் த சேஃபாக வந்து நாலு பேருமே வந்து இந்த பக்கம் கூப்பிட்டு வந்து விட்டாங்க. திஸ் இஸ் த வெல் நோன் ப்ராப்ளம் சால்விங் டெக்னிக்ஸ் யூஸிங் திஸ் ப்ராப்ளம். ஸோ இது மாதிரி தான் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சம் ஆஃப் த ப்ராப்ளம்ஸ் வந்து சால்வ் பண்ணோம் அப்படின்னா வந்து ஈஸியாக வந்து சால்வ் பண்ணிடலாம். ஸோ இந்த எக்ஸாம்பிள் எதுக்கு அப்படின்னா வந்து இந்த ஃபியூ நெக்ஸ்ட் செகண்ட் வால்யூமில் நம்ம ப்ரோக்ராமிங் டெக்னாலஜிஸ் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வந்து ப்ரோக்ராம் கொடுத்துருவாங்க, அந்த ப்ரோக்ராமை நம்ம சால்வ் பண்ணி ஒரு அக்யூரேட் ஒரு ரிசல்ட் நம்ம கொடுக்கணும். ஸோ அதுக்கு வந்து இந்த மாதிரி கான்செப்ட்ஸ்லாம் வந்து நம்மளுக்கு தெரிஞ்சால் மட்டும்தான் நம்ம வந்து அந்த ப்ராப்ளமை சால்வ் பண்ணி சொல்யூஷன்ஸ் வந்து கொடுக்க முடியும். ஸோ தான் இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் வந்து நமக்கு புக்கில் வச்சுருக்காங்க. த அனதர் ஒன் ப்ராப்ளம் இருக்குது. ஸோ கன்சிடர் த சாமிலன்ஸ் ஆஃப் குரோமலண்ட் ப்ராப்ளம் அப்படின்னா வந்து என்ன அப்படின்னா வந்து ஒரு பச்சோந்தி, ஒரு தீவில் பச்சோந்தி இருக்குது. அது வந்து மூணு நிறத்தில் இருக்குது. ஒன்று வந்து ரெட்டு, அப்புறம் ப்ளூ அண்ட் அகைன் வந்து க்ரீன் அப்படின்ற பச்சோந்திஸ் இருக்குது. ஸோ இப்போ வந்து நம்ம அந்த மூணு பச்சோந்தியுமே எப்படின்னா ஒரு பச்சோந்தி வந்து இன்னொரு பச்சோந்தியை பார்த்துச்சு அப்படின்னா அதோட கலருக்கு வந்து மாறிடும். ஸோ ரெட்டு, ப்ளூ, க்ரீன் இருக்குது. ஸோ இப்போ மூணு பச்சோந்தியுமே எத்தனை டைம்ஸ் வந்து மாற்றி மாற்றி பார்த்தோம் அப்படின்னா மூணுமே ஒரே கலராக வரும் அப்படின்றது தான் வந்து இந்த ப்ராப்ளம். ஸோ இந்த ப்ராப்ளம் வந்து நீங்கள் சால்வ் பண்ணுங்கள். சால்வ் பண்ணி நம்ம அக்யூரேட்டாக வந்து நம்ம ஒரு ப்ராப்ளம் வந்து சால்வ் பண்ணி
கொண்டு வரலாம். திஸ் இஸ் த அல்காரிதமிக் ப்ராப்ளம்ஸ். திஸ் டாபிக் இஸ் ஓவர். ஸோ அகெயின் த நெக்ஸ்ட் ஒன் இஸ் பில்டிங் பிளாக்ஸ் ஆஃப் அல்காரிதம். ஸோ வி கன்ஸ்ட்ரக்ட் த அல்காரிதம் இஸ் பேசிங் பில்டிங் பிளாக்ஸ் சச் அஸ் டேட்டா, வேரியபிள்ஸ், கண்ட்ரோல் ஃப்ளோ அண்ட் ஃபங்க்ஷன்ஸ். திஸ் இஸ் த பில்டிங் பிளாக் அல்காரிதம்ஸ். ஸ்டூடெண்ட்ஸ், டுடே டாபிக் இஸ் ஓவர். டுமாரோ வி ப்ரீஃப்லி டிஸ்கஸ் அபவுட் த டேட்டா, வேரியபிள்ஸ், கண்ட்ரோல் ஃப்ளோ, ஃபங்க்ஷன்ஸ் அண்ட் த அகெயின் அல்காரிதம் டிசைன் டெக்னிக்ஸ். தேங்க்யூ ஸ்டூடெண்ட்ஸ், அகெயின் கோ த்ரூ இட். தேங்க்யூ.